வேர்ஃபுல் டாப் லோட் வாஷிங் மிஷினு. இந்த மிஷின் எங்கே ரெடி பண்ணி கொடுத்துருக்கோன்னா சென்னை அம்பத்தூர் சைடில் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமர் கம்ப்ளைண்ட் என்னென்னா மிஷின் ஆன் ஆகலைன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருந்தாங்க. போயிட்டு செக் பண்ணி பார்த்ததில் பிசிபி போர்டுக்கு வந்துட்டு பவர்லாம் வருது, ஆனால் பிசிபி போர்டு கம்ப்ளைண்ட் இருந்ததுனால ஆன் ஆகலை. பிசிபி போர்டு கழட்டி எடுத்துகிட்டு போயிட்டு சர்வீஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து போட்டு கொடுத்துருக்கோம். இப்போ கரெக்டாக ஒர்க் ஆகுது. வாஷர் இன்சஸ் பின் எல்லாமே ஓடுது. சென்னையில் ஒரு குவாலிட்டியான சர்வீஸ் நீடடாக இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சென்னையில் எங்கே இருந்தாலும் வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுப்போம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட செகண்ட் ஹேண்ட் வாஷிங் மிஷினும் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம்.